ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு அவர் ஸ்வை vlogs. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே நம்ம சேனலில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு மில்க் 1/2 கப், கொக்கோ பவுடர் 2 டேபிள் ஸ்பூன், மில்க் பவுடர் 1 கப். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம 1/2 கப் மில்க் ஆட் பண்ணிக்க போகிறோம். நெக்ஸ்ட் நம்ம எடுத்து வச்சுருக்க 1 கப் மில்க் பவுடர் ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இது ரெண்டையுமே கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி நமக்கு ஒரு மாவு பதத்துக்கு எடுத்துகிட்டு வந்துக்க போகிறோம். நம்ம வேறு எந்த இனிப்பு வேறு எந்த இன்க்ரீடியன்ஸுமே நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. இந்த 3 இன்க்ரீடியன்ஸ் வச்சு இந்த சூப்பரான ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கணும். ஒரு 10 நிமிஷம் ஆகும் அதுக்கு. இப்போ இது சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை பேன்லேயே ரூம் டெம்பரேச்சருக்கு எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இப்போது இதை நம்ம 2ஆக பிரிச்சுக்க போகிறோம். இதில் ஒரு பாதியை நம்ம கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்க போகிறோம். இதை தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க 2 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சிக்க போகிறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க அந்த ஒயிட்டான மில்க் பவுடரோட மிக்ஸையும் இப்போ நம்ம கொக்கோ பவுடர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த 2 மாவையுமே ரோல் பண்ணிக்க போகிறோம். கையில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லைனா நீங்கள் நெய் தடவிட்டு ரெண்டையுமே நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே ஒரே ஷேப்புக்கு எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போது ஒரு ரோலுக்கு மேலே இன்னொரு ரோலை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு இது ரெண்டுமே மிக்ஸ் ஆகிற மாதிரி லைட்டாக நீங்கள் மறுபடியுமே ரோல் பண்ணி தேய்ச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் சப்பாத்தி கட்டையில் இல்லைனா கீழே ஃப்ளாட்டான பிளேஸில் வச்சிங்கன்னா அதுலேயும் கீழே க்ரீஸ் ஏதாவது எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் இல்லைனா நெய் தடவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ரோல் பண்ணிங்கன்னா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிறது தெரியும். இப்போ ரொம்ப நீளமாயிருச்சு, அதனால் பாதியாக கட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு பாதியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், ரெண்டுமே சூப்பராக ரோல் ஆகி வருது. அந்த ஒயிட் அண்டு கொக்கோ பவுடர் நம்ம மிக்ஸ் பண்ணது ரொம்ப சூப்பராகவே மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போது ரெண்டையுமே ஓரத்தில் கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம குட்டி குட்டி பீஸாக போட்டு ஸ்வீட் ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப சிம்பிளான மில்க் பவுடர், மில்க் அப்புறம் கொக்கோ பவுடர் இந்த 3 இன்க்ரீடியன்ஸை வச்சு ரொம்ப டேஸ்டான சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்த்துருக்கோம். நீங்களும் இதே மாதிரி ஸ்வீட் ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.